Hi, this is Priya. Welcome to my channel Priya Rajan Dubai Vlogs. இந்த MI ரோபோ வேக்யூம் அண்ட் மாப் வந்து நான் ஜனவரியில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒரு 6 மந்த்ஸாக இதை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த 6 மந்த்ஸ் யூஸ் பண்ணதில் இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இதில் ஏதாவது டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கா அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த வேக்யூம் அண்ட் மாப் ரோபோ வந்துட்டு வாங்கணும்னு பிளான் வச்சுருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரோபோ யூஸ் பண்ணுறதுக்கு MI ஹோம் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் நம்ம ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். இதை வாங்கும்போது மேனுவல் கொடுப்பாங்க, அதில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ரொம்ப தெளிவாகவே போட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கிற வைஃபையோட இந்த ரோபோட்டை கனெக்ட் பண்ணணும். வைஃபை கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா மேப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். மேப் ஆப்ஷன் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த ரோபோட் ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு வீடை ஃபுல்லாக மேப் பண்ணும். அப்போ வந்து நம்ம எல்லா ரூம் டோர்ஸையும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கணும். நான் ஆல்ரெடி மேப் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படின்னா கிச்சன், பெட்ரூம், ஹால் எல்லாத்தையும் ரூம் 1, ரூம் 2, ரூம் 3 அப்படின்னு சொல்லிட்டு மேப் பண்ணி வச்சுக்கும். அப்புறம் இதில் பேசிக்கான சில செட்டிங்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மோட். வேக்யூம் மட்டும் வேணால் பண்ணிக்கலாம், வேக்யூம் அண்ட் மாப் வேணால் பண்ணிக்கலாம், தனியாக மாப் கூட பண்ணிக்கலாம். செக்ஷனில் நம்ம ஒரு வேளை தூங்கிட்டுருக்கோம் அப்படின்னா சைலண்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்டாண்டர்டே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எந்த வாட்டர் லெவல் வேணுமோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் ஸ்டார்ட் பட்டன், ஹோம் பட்டன் இருக்கும். ஸ்டார்ட் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணால் வந்து மிஷின் ஆன் ஆகிடும். இந்த ரோபோவை நாங்கள் ஸ்டாண்டர்டாக ஒரு பிளேஸில் தான் வச்சுருப்போம். எப்போவுமே சார்ஜரோடு அட்டாச் பண்ணி தான் இந்த ரோபோட்டை வச்சுருப்போம். வேக்யூம் அண்ட் மாப் ரெண்டுமே செலக்ட் பண்ணிவிட்டு மிஷின் ஆன் பண்ணுறேன். Vacuuming and mopping all is starting. Positioning. Please wait. Positioned successfully. மிஷின் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண உடனே எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணும். செக் பண்ணி முடிச்சிட்டதுக்கப்புறம் வேக்யூம் அண்ட் மாபை ஸ்டார்ட் பண்ணும். இந்த ரோபோட்டை நாங்கள் அமேசானில் ஜான்வரி வாங்கியிருந்தோம். அப்போ ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு. 1000 dirhamsக்கு நாங்கள் அதை வாங்கினோம். 1000 dirhamsனால் இந்தியன் மணியில் அப்ராக்சிமேட்டாக 22,000 கிட்ட வரும். இப்போ இதோட ப்ரைஸை நான் அமேசானில் செக் பண்ணேன். 1400 dirhams வந்து போட்டிருந்தாங்க. இந்த ரோபோட் பொறுத்த வரைக்கும் 2 ஆப்ஷன் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து வீட்டை ஆல்ரெடி மேப் பண்ணி வச்சுருந்தது அப்படின்னா ஃபுல்லாக வீடை வந்து வேக்யூம் ஒரு மாப் பண்ணிடும். செகண்ட் ஆப்ஷன் வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியாவை கூட இது க்ளீன் பண்ணும். இப்போ வீடு ஃபுல்லாக எனக்கு க்ளீன் பண்ண வேண்டாம், கிச்சன் மட்டும் வேக்யூம் ஒரு மாப் பண்ணணும் அப்படின்னு நினச்சா மேப்பில் போயிட்டு கிச்சன் மட்டும் நம்ம செலக்ட் பண்ணோம். அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ரோபோ போய் ஆட்டோமேட்டிக்காக அதை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு வந்துடும். இந்த ரோபோ எப்படி க்ளீன் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக நடுவில் கொஞ்சம் டஸ்ட் வந்து ஜாஸ்தியாக போட்டு வச்சுருக்கேன். இது எப்படி க்ளீன் பண்ணுது அப்படின்னு பாருங்கள். அவ்வளோதான், பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுச்சு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் மேப் பண்ணும்போதே இந்த கட்டிலோட லெக்ஸ்லாம் இருக்கிறத மேப் பண்ணி வச்சுக்கோ. ஸோ தட் நேராக போய் அதில் இடிக்காது. அழகாக அந்த லெக்ஸை வந்து சுற்றி வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணும். இது வேக்யூம் பண்ணும்போது கீழே சின்ன சைஸ் லைட் வெயிட் பால் இருந்தால் கூட இது வந்து கலெக்ட் பண்ணிக்கும். கட்டிலுக்கு கீழேயோ இல்லை சோஃபாக்கு கீழேயோ போய் க்ளீன் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு அப்டக்கிள் இருக்குது, அதால் வெளியே வர முடியல அப்படின்னு சொன்னால் உடனே பாஸ் பண்ணிடும். பாஸ் ஆகிட்டு நமக்கு உடனே வந்து இன்டிமேட் பண்ணும். ஸோ தட் நம்ம போய் செக் பண்ணி அது என்னென்னு கிளியர் பண்ணிடலாம். இதுதான் டஸ்ட் கலெக்டர். வேக்யூம் பண்ணும்போது வர குப்பையெல்லாம் இது உள்ளே தான் வந்து இது சேர்த்து வைக்கும். நான் என்ன பண்ணுவேன், டஸ்ட்டெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு வெட் வைப்ஸ் வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். மந்த்லி ஒன்ஸ் வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி ஃபுல்லாக ட்ரை பண்ணி எடுத்து வச்சுடுவேன். இதுதான் வேக்யூம் பண்ணுற ப்ரஷ்ஷு. இதெல்லாம் கண்டிப்பாக கழட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும். இந்த டஸ்ட் கலெக்டர் ப்ரஷ்லாம் வந்துட்டு ஆன்லைனில் செப்பரேட்டாகவே அவைலபிளாக இருக்கும். நம்மளோட டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம அதுக்கு தனியாக கூட வாங்கிக்கலாம். இந்த ப்ரஷ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே செக் பண்ணால் வந்து ரொம்ப அழுக்கு இருக்கும். கண்டிப்பாக வந்து அதெல்லாம் ஒழுங்காக க்ளீன் பண்ணும். நான் இது மாதிரி வெட் வைப்ஸ் யூஸ் பண்ணி ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். நான் வீக்லி 3 times வந்து இந்த ரோபோட் யூஸ் பண்ணி வேக்யூம் அண்ட் மாப் பண்ணுவேன். ஒரு தடவை க்ளீன் பண்ண உடனே டஸ்ட் கம்பார்ட்மெண்ட்டில் இருக்க டஸ்ட் மட்டும் கிளியர் பண்ணிவிடுவேன். வீக்லி ஒன்ஸ் மட்டும் தான் அந்த வெட் வைப்ஸ் வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுப்பேன். இந்த ப்ரஷ்ஷை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். வீட்டில் கீழே இருக்கிற முடியெல்லாம் வந்து இதில் தான் கலெக்ட் ஆகிருக்கும் ஃபுல்லாக. ஸோ அதை ஜாக்கிரதையாக ஒரு சிசர் வச்சு கட் பண்ணி எடுக்கணும். கிட்ஸ் இருக்கிற வீட்டில் இந்த ரோபோட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ குழந்தைங்க இருக்காங்கன்னா வீட்டை வந்து நம்ம ஆல்மோஸ்ட் டெய்லியுமே வந்து மாப் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் அது நம்மளால் முடியல, ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த ரோபோட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வீட்டில் நீங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஆஃபீஸ்லேருந்தே கூட இந்த ரோபோ யூஸ் பண்ணி வீட்டை க்ளீன் பண்ண முடியும். இந்த ரோபோட்டை நீங்கள் சார்ஜிங்கில் போட்டுட்டு போயிட்டு ஆஃபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடும். நம்ம வச்சிருக்கிற MI ஹோம் ஆப்லேயே வந்துட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம் இது கரெக்டாக க்ளீன் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்தையும் எடுத்து கரெக்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதோட பிளேஸில் வந்து திரும்பவும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடணும். இதுதான் ரோபோவோட வாட்டர் டேங்க். இதில் தான் மாப் பண்ணும். இந்த மேலே இருக்கிற இந்த கிளாத்தை வச்சு தான் வீடு ஃபுல்லாக இது மாப் பண்ணும்.
இந்த ரோபோ வாங்கும்போதே 2 மாப் கிளாத் கொடுப்பாங்க. ஸோ மாற்றி மாற்றி அதை யூஸ் பண்ணிக்கலாம். வீடு ஃபுல்லாக மாப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இவ்வளோ அழுக்காக தான் இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கு கீழே இருக்கிறது தான் வாட்டர் டேங்க். இதில் நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன்ல, அதை ஓப்பன் பண்ணி தான் அது ஃபுல்லாக வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். நீங்கள் வீட்டை வேக்யூம் மட்டும் தான் பண்ண போகிறீங்கன்னா இதில் வாட்டர் ஃபில் பண்ண வேண்டாம். பட் இந்த வாட்டர் டேங்க் வந்து ரோபோவில் கண்டிப்பாக அட்டாச் ஆகி தான் இருக்கணும். மெயினான விஷயத்துக்கு வருவோம். இந்த வாட்டர் டேங்க்கில் நம்ம க்ளீனிங் சொல்யூஷன் எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. வெறும் பிளெயின் வாட்டர் யூஸ் பண்ணி தான் வந்து இது மாப் பண்ணும். அதே மாதிரி இந்த வாட்டர் டேங்கை தண்ணிக்குள்ளே ஃபுல்லாக போட்டுலாம் வாஷ் பண்ணக்கூடாது. வெட் வைப்ஸ் வச்சு தான் இதை க்ளீன் பண்ணும். என்னை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கிற ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, இதில் க்ளீனிங் சொல்யூஷன் யூஸ் பண்ணி வீட்டை க்ளீன் பண்ண முடியாது. வெறும் பிளெயின் வாட்டரில் தான் இதை க்ளீன் பண்ணணும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, வீக்லி ஒன்ஸ் வந்து க்ளீனிங் சொல்யூஷன் யூஸ் பண்ணி நானே வந்து மாப் பண்ணுவேன். இந்த ஒரு விஷயம் மட்டும்தான். மற்றபடி இந்த வேக்யூம் ரோபோட் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 6 மந்த்ஸ்க்கு மேலே இதை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது வாங்கினதில் எந்த ரெக்ரெட்ஸும் இல்லை. இந்த எம்ஐ ரோபோட் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்து அப்படின்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much for watching this video. It's bye from Priya.